ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு. இதை நம்ம அப்படியே லைவ்லேயே பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோ போட ஆரம்பித்தோம் மிஸ்டர் பூவின்ற சேனலில். இது எப்போ ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்தது. எல்லோரும் இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ கரெக்டாக வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரோட்டில் இருக்கிற இந்த பாய் கடைக்கு தான். இது ரொம்ப நாளாக இருக்குது. இது ரொம்ப நாளாக வீடியோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் டைம் கேட்டு நம்ம பாய் கடையில் பார்த்திங்கன்னா இது போண்டா, இந்த சிக்கன் போண்டா, இந்த சமோசா இதெல்லாம் தான் ஃபேமஸ்ஸு. இது எப்பயும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம வசந்தன்கோ ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இப்போ தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். எல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன். எல்லோரும் நம்ம வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்குது.